ஹாய் ஹலோ வெல்கம் யூர். ஸோ எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஸோ இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா பவுலர் ப்ளஸ் பெக்கா அட்டாக் தான் நான் பார்க்க போகிறேன். வித் பிளிஸார்ட் அட்டாக் தான். பிளிஸார்ட் அட்டாக்கை வச்சு நான் ஏற்கனவே ஹீரோஸ் இல்லாமல் நான் ட்ராகன்ஸ் வச்சு அட்டாக் பண்ணி 100% காட்டியிருக்கேன். ஸோ இந்த அட்டாக்கில் நான் வித் கிரவுண்ட் குரூப் வச்சு தான் யூஸ் பண்ண போகிறேன். நான் ஹீரோஸ் யூஸ் பண்ண போகிறதில்ல. 4 பெக்கா 13 பவுலர்ஸ் 2 ஐஸ் கோலம்ஸ் இதை தான் மெயினாக யூஸ் பண்ண போகிறோம். ஸோ இதை வச்சு பண்ணலாம், வாங்க கிரவுண்ட் குரூப் வச்சு அட்டாக் பண்ணலாம். ஸோ இந்த வீடியோ நமக்கு போகிறதுக்குள்ள நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம அப்லோட் பண்ணுற வீடியோ உங்களுக்கு வரும். ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம அட்டாக் பண்ண போகிற வில்லேஜ் நம்ம வந்து ஸ்பெக்டேட் பண்ணிடலாம். இந்த நம்ம அட்டாக் பண்ண போகிற வில்லேஜ் ஓரளவுக்கு மேக்ஸடானதாக இருக்குது. வால்ஸ் கொஞ்சம் கம்மியாக இருந்தாலும் சென்டர் ஆஃப் தான் இருக்குது கோர். ஸோ அதை தான் நம்ம பண்ண போகிறோம். அப்போ தான் கவனிச்சேன். இங்கே பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு பிளிம்ப்பு. அப்போ கரெக்டாக அந்த இடத்த ஸ்டாப் பண்ணதுனால பெரிய வித்தியாசமாக தெரியுது. ஸோ ஓகே, நம்ம இதை பார்ப்போம். டவுன் ஹால் இங்கே இருக்குது. 3 இன்ஃபோனும் பக்கத்தில் இருக்குது. ஏர் ஸ்வீப்பருக்கு ஆப்போசிட் சைட்லேயே எப்பவும் பிளிம்ப் யூஸ் பண்ணோம். ஸோ எக்ஸ்போஸில் ஓரளவுக்கு சென்டர் ஆஃப் த இதில் தான் இருக்குது. ஓகே, இப்போ அட்டாக் ஸ்டார்ட் பண்ணலாம். ஓகே, பிளிம்ப் அனுப்பிட்டு நேராக நம்ம யூஸ் பண்ண போகிறது இன்விசிபிள். கரெக்டாக அந்த இதுக்கு ஈகிள் ஆட்டில் பக்கத்தில் வரும்போது நம்ம போடணும். இடையில எதுவும் பிரச்சனை இருக்கக்கூடாது, ஏன்னா லாவா அக்கௌண்ட் வேறு இல்லை நம்மக்கிட்ட. ஓகே, இப்போ போடலாம். கரெக்டான நேரத்தில் போட்டாச்சு. டவுன் ஹாலுக்கு நல்ல வேலை இந்த பக்கம் நமக்கு யூஸ் ஆனதெல்லாம் தப்பிச்சிட்டோம். அந்த பக்கம் இருந்தால் விசார்ஸ் தான் நேராக கோரை 10 வராமல் சுற்றி ஆரம்பிச்சிருப்பாங்க. ஓகே ரைட்டு, இப்போ அதை பற்றி பிரச்சனை இல்லை. இப்போ ஒரு க்ளோன் ரேஜை வேறு போட்டுடலாம். ஓகே, டவுன் ஹால் காலி 15% எடுத்தாச்சு. ஸோ ஒன்று ஓகே, ஒரு எக்ஸ்போவும் காலியாக போகுது. ஒரு இன்ஃபோனும் இருக்குது, ஒரு எக்ஸ்போ இருக்குது, இன்னொரு எக்ஸ்போ காலி. இப்போ எல்லாமே காலி, ஓரளவுக்கு கோர் காலி. பார்பாரியன் கிங் இருக்கார். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா 24% கிட்டத்தட்ட 25 ஒரு பேஸில் 70 மீதி 70% தான் இருக்குது இந்த வில்லேஜ்லேயே. ஓகே, அதில் மெயினான விஷயங்களை எடுத்தாச்சு. இந்த இடத்துல மிச்சத்தை தான் எடுக்க போகிறோம். ஓகே, ஃபஸ்ட் 2 ஐஸ் கோலாம், 4 பெக்காஸ், 4 பிச்சர்ஸ், அதுக்கப்புறம் பவுலர்ஸ் மிச்சப்படி. அடுத்து வால் பிரேக்கர்ஸ் ஒரு நடு சென்டர் ஆஃப் த யூஸ் பண்ணியிருக்கேன். கார்னரில் பேபி ட்ராகன் கட் பண்ணதுக்கு அப்போ நம்ம ட்ரூப்ஸ் நேராக உள்ள சென்டர் ஆஃப் த போகும். ஓகே, கேட்குறதுக்காக. ஸோ நான் இதில் வந்து பார்பேரிக் யூஸ் பண்ண போகிறதா ஹீரோஸே இல்லாமல் நம்ம அட்டாக் பண்ண போகிறோம். ஸோ ஐஸ் கோலம் எதுக்கு நான் அதில் யூஸ் பண்ணியிருக்கேன்னா, அப்போ தான் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் உள்ளே இருக்கிற டிஃபென்ஸெல்லாம் நம்மளை தடுக்கும். ஓகே, ஓரளவுக்கு ஸ்லோவாக தான் ஆரம்பிக்கிற மாதிரி தெரியும். அதை பற்றி பிரச்சனை இல்லை, பார்த்துக்கலாம். ஓகே, இந்த இடத்துல நம்ம ட்ரூப்ஸ் தான் போய்கிட்டே இருக்குது. ஓகே, ஓகே, இது வந்து ஓகே ஸ்பீட் பண்ணிக்கலாம், ஏன்னா அந்தளவுக்கு இல்லை, நம்ம கொஞ்சம் ஸ்பீட் பண்ணிக்கலாம். நம்ம ட்ரூப்ஸ் தான் அப்படியே இருக்குது இதில். ஓகே, நம்ம ட்ரூப்ஸ் நம்ம ஸ்பீடாகவே இருக்கும், ஃபுல்லாகவே சுற்றி தான் வருது. ஏன்னா வில்லேஜ் அப்படிப்பட்ட வில்லேஜ் தான் நம்ம கோர் எடுத்துருக்கோம். ஸோ நெக்ஸ்ட் கடைசியில் அந்த இன்ஃபோன் டெஸ்லா தான் இருக்கும். டெஸ்லா ப்ளஸ் கிளான் தான் இருக்கும். ஸோ அதை பற்றி பிரச்சனை இல்லை. ஸோ ஓகே, நமக்கு ஒரு டெஸ்லா இருக்குது, இன்னும் ஒரே ஒரு டெஸ்லா உள்ளே இருக்குது. அதையும் நம்ம ட்ரூப்ஸ் எப்படி அட்டாக் பண்ணிடுவாங்க. கிளான் இருக்குது, டெஸ்லா இருக்குது, நம்மகிட்ட விச்சஸ் இருக்குது. ஸோ எதுக்காக நான் அந்த குரூப்பில் விச்சஸ் யூஸ் பண்ணுறோம்? நம்மகிட்ட இருக்கிற பெக்கா ப்ளஸ் பவுலர் மட்டும் தான். ஸோ விச்சஸ் இருந்தாங்கன்னா சிங்கிள் இன்ஃபோனை நம்ம கன்வெர்ட் பண்ணலாம். மேபி சிம்பிள் இன்ஃபோனோ ஏதாவது 1-2 மிச்சமாக தான், அதை வச்சு நம்ம அட்டாக் பண்ணி முடிச்சிடலாம். ஸோ பார்த்தீங்கன்னா ஈஸியாகவே எடுத்தாச்சு இந்த வில்லேஜ் தான். ஃபஸ்ட்டு நான் பண்ண கிரவுண்ட் அட்டாக் வித் பிளிம்ப், அதிலே 100% நம்ம எடுத்துட்டோம். ஸோ நெக்ஸ்ட் அட்டாக்கை நம்ம பார்க்கலாம். ஸோ நெக்ஸ்ட் நம்ம அட்டாக் பண்ண போகிற வில்லேஜ் தான் இது கிட்டத்தட்ட அது மாதிரி தான். நான் கொஞ்சம் அதை விட அப்கிரேட் ஆனதாக வில்லேஜ் தான் தெரியுது. இன்ஃபோனோஸில் இருக்குது. ஒரு இன்ஃபோனோ கவனிக்காமலே விட்டுட்டேன், அதான் இந்த கார்னரில் இருக்கிறத. அதுதான் பிரச்சனையாச்சு. சரி ஓகே, இப்போ அதே மாதிரி லெஃப்ட் ஹேண்ட் சைடு கையிலேருந்தே அப்லோட் பண்ணலாம். ஃபஸ்ட்டு இன்க்ளூட் பண்ணியாச்சு. பிளிம்ப் நேராக நம்ம ட்ரூப்ஸை பார்த்து வந்தாச்சு. கரெக்டாக ஈகிள் மேலே வந்தோன்னு யூஸ் பண்ணியாச்சு, ஏன்னா அப்போ தான் ஈகிள் டக்குன்னு காலியாகும். ஓகே, இன்ஃபோ காலி. இருக்கிற டவுன் ஹால் எல்லாமே டிஸ்ட்ராய் ஆகுது, பார்த்தாலே தெரியும். ஒரு டவுன் ஹால் காலி, ஒரு எக்ஸ்போ இருக்குது இன்னும். ஓகே, காலியாகுது 20, 21%, 22. இந்த தடவை நான் ரேஜ் இன்னொன்று சொல்லிக்கிறேன். இந்த அட்டாக்குள்ள நான் வந்து இதே யூஸ் பண்ணவே இல்லை. 25% எடுத்தாச்சு. நம்ம க்ளோனிங் இதை யூஸ் பண்ணால் வெறும் இன்வெஸ்ட்மெண்ட் மட்டுமே இந்த தடவை யூஸ் பண்ணி பார்த்தா அதே பரவாயில்ல, நல்ல ஒரு செட் தான் கிடச்சிருக்கு. 25% நமக்கு இதில் கிடச்சிருக்கு 1 ஸ்டார். அதே மாதிரி தான் கிட்டத்தட்ட 25 கிடச்சிருது. 75% தான் மீதி நம்ம அட்டாக் பண்ணி எடுக்க போகிறோம். அது வித்தவுட் ஒரு 2 எக்ஸ்போ தான் இருக்குது. அதுதான் இருக்குது கொஞ்சம் டேஞ்சர்னு சொல்லலாம். அந்த ஒரு இன்ஃபோன் இருக்குது. ஸோ அதை கடைசியில் பார்த்துக்கலாம். ஸோ நெக்ஸ்ட் நான் கீழே இருந்து இதில் வந்து கீழே ரைட் ஹேண்ட் சைட்லேருந்து கீழே பாட்டம்லேருந்து நான் அட்டாக்கை ஸ்டார்ட் பண்ணேன். அதே மாதிரி தான் 2 ஐஸ் கோலம் ப்ளஸ் ஃபஸ்ட்டு இந்த பவுலர் யூஸ் பண்ணிட்டேன். பவுலர் ப்ளஸ் விச்சஸ் தென் பெக்கா அப்படின்னு யூஸ் பண்ணேன். வால் பிரேக்கர்ஸ். ஸோ போன அட்டாக்கில் எனக்கு வால் பிரேக்கர்ஸ் நல்லா ரொம்ப தூரம் அட்டாக் பண்ணாங்க. டிஸ்ட்ராய் பண்ணாங்க வாழை. பட் இதில் எனக்கு அந்தளவுக்கு கிடைக்கல.
ஓகே, முதலாவா நம்மளோட ட்ரூப்ஸ் எல்லாம் கொஞ்சம் போன வருஷம் நான் ட்ரூப்ஸ் கம்மியாக அந்த டிஃபென்ஸில் கம்மியாக இருக்கிறது அட்டாக் பண்ணேன். பட் இந்த தடவை ஈஸி ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆலே நான் அதிகமாக இருக்கிறத யூஸ் பண்ணி பார்க்கணும் பண்ணேன். அதுவும் பரவாயில்ல. ஓகே, இந்த இதுவும் பெருசாக இல்லை. ஓகே, இப்போ இதையும் ஸ்பீட் பண்ணிக்கலாம், பார்க்கலாம். ஸோ ஸ்பீட் பண்ணிக்கலாம். நம்ம ட்ரூப்ஸ் தாங்க சுற்றி தான் போகும், ஏன்னா கோரில் உள்ள ஒன்றுமே இல்லை, பிரச்சனையே இல்லை. ஸோ சுற்றியே போட்டோம். பட் இதில் ஒரே ஒரு சிக்கல் என்ன ஆச்சுன்னா, அந்த பக்கம் டேரக்டில் ஒரு இன்ஃபோனாக இருந்துச்சு, சிங்கிள் இன்ஃபோனோ. ஸோ இருக்கிற ட்ரூப்ஸ் எல்லாத்தையுமே அதுவே காலி பண்ணி விட்டுருச்சு. இங்கனக்குள்ளே இருக்கிறது நம்மகிட்ட பெக்காஸ் 2 பெக்கா ப்ளஸ் கொஞ்சம் பவுலர்ஸ் ப்ளஸ் விச் இருக்கிற வரைக்கும் பிரச்சனை கிடையாது. ஏன்னா சிங்கிள் இன்ஃபோனோவாக இருந்தாலும் பிரச்சனை கிடையாது. நம்மகிட்ட இருந்து ஸ்கெலட்டன்ஸ் வர சிங்கிள் இன்ஃபோனோ கதி கலங்கி தான் போகும். ஓகே, இந்த பக்கம் பவுலர்ஸும் கொஞ்சம் இருக்காங்க, அவங்க நல்லா அட்டாக் பண்ணியிருக்காங்க, பரவாயில்ல. 3 பவுலர்ஸ் ப்ளஸ் 2 பெக்கா இருக்காங்க. நேரம் ஆக கொஞ்சம் வித்தியாசமாக தெரிஞ்சது. ஏன்னா நம்ம பவுலர்ஸ் எவ்வளோ தடவை தான் அட்டாக் பண்ண போகிறாங்கன்னு பார்ப்போம். இந்த டைம் வேறு எனக்கு கம்மியாக இருந்துச்சு, பார்த்தீங்கன்னா 40 செகண்ட்ஸ் கரெக்டி செகண்டில் தான் அட்டாக் பண்ணி முடிச்சது. நெக்ஸ்ட் நம்ம ட்ரூப்ஸ் எல்லாம் ஓரளவுக்கு ஸ்பீடாக பண்ணிட்டேன். ஓகே, கடைசி நிமிஷம் ஆகாத வித்தியாசமாக இருந்துச்சு. ஏன்னா நம்ம ட்ரூப்ஸ் எல்லாமே இருக்குது, 2 பெக்காவே இருந்தாலும் சிங்கிள் இன்ஃபோவே இருக்குது. டைம் பத்துமான்னு தெரியாமல் இருந்துச்சு, ஏன்னா டைம் லாஸ்ட்டாக இருந்துச்சுன்னா எவ்வளோ தான் கஷ்டப்பட்டு வேஸ்ட் ஆயிரும்ட்டு. ஓகே, டைம் 9 செகண்ட்ஸ் கிட்ட தான் இருந்துச்சு. கடைசி நிமிஷத்தில் போய் நம்ம 2 பெக்கா ஒரே அட்டியில் அடித்து காலி பண்ணாங்க. ஸோ இதுக்கெல்லாம் நான் ரேஜ் ஸ்பெல்லில் தான் யூஸ் பண்ணேன். ரேஜ் ஸ்பெல்லில் அது வந்து மேக்ஸிமம் பண்ணி விக்கெட்டு தான் பண்ணிட்டு போனேன். ஓகே, இதான் அட்டாக் முடிஞ்சு. ஸோ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த மாதிரி வேறு என்னமா அட்டாக் பண்ணலாம் சொல்லிட்டு ஒரு கண்டென்ட் நீங்களே சொல்லுங்கள். ஓகே, இன்னொரு வீடியோ சந்திக்கிறேன். அண்ட் தென் ஹேவ் அ குட் டே.